ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு என்கே பெட் ஃபார்ம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, டைட்டில் தமிழில் பார்த்து தான் நீங்களே வந்து உள்ளே வந்திருப்பீங்க. அதாவது கிவ் அவேவோட வின்னர்ஸ், அதாவது கிவ் அவேவோட ரிசல்ட்டு தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே பார்க்கணும்னா நம்ம சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ண முடியுங்கன்னா மறக்காமல் கீழே அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணி அதில் 3 ஆப்ஷன் காமிக்கும். அதில் ஃபஸ்ட் ஒன்று ஆளுங்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா எப்போல்லாம் நாங்கள் வந்து வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களோட விஷன் வந்துட்டு இருக்கும். மறக்காமல் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா நம்ம சேனலில் பார்க்குற நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் வந்து பண்ணாமல் தான் வந்து பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த வீடியோஸ் போகிற கொஞ்சம் மோட்டிவேஷனலாக வந்து இருக்கும். ஸோ இப்போ வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போய் யார் வின்னர்னு பார்க்கலாம். அதான் அன்றைக்கே வந்து சொன்ன மாதிரி தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த கிவ் அவே வீடியோவில் வந்து சொல்லியிருப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரேண்டமாக வந்து பார்த்திங்கன்னா 3 வின்னரை வந்து செலக்ட் பண்ண போகிறோம். ஸோ அதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக ஒரு லக்கி வின்னரை வந்து செலக்ட் பண்ண போகிறோம்ட்டு. இப்போ அதே மாதிரி தான் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா 3 வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரேண்டமான கமெண்ட்டை வந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சூஸ் பண்ணியிருக்கோம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்ளிகேஷன் வந்து யூஸ் பண்ணி நாங்கள் வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ அதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேர்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வின்னரை மட்டும் செலக்ட் பண்ணியிருக்குது. ஸோ இப்போ வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் யார் வின்னர் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். ஸோ ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் வந்து எடுத்து ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ நான் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டேட்டை வந்து காமிச்சிடறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா 19th நவம்பர் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வின்னர்ஸை வந்து செலக்ட் பண்ணுறதுக்கான டேட்டு. ஸோ இப்போ கரெக்டாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா 19th தான் வந்து பண்ணுறோம். ஏன்னா ஒரு சில பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே வந்து செலக்ட் பண்ணியிருப்பேன் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பீங்க. ஸோ அவங்களுக்காக தான் இப்போ டைமும் வந்து பார்த்திங்கன்னா 5:26. ஸோ இப்போ வாங்க நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ யார் வின்னர் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோம். இப்போ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்ளிகேஷன் வந்து யூஸ் பண்ணி தான் வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். இந்த அப்ளிகேஷன் பேர் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ரேண்டம் கமெண்ட் பிக்கர் அப்படிங்கிற அப்ளிகேஷன் தான். இப்போ உங்களுக்கு பார்த்தாவே வந்து தெரியும் கமெண்ட் பிக்கர் அப்படின்னு சொல்லி வந்துருக்கும். ஸோ இப்போ இதிலலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட URL வந்து போட்டு அது என்ன மாதிரி கமெண்ட் வந்து பிக் பண்ணணும் அப்படின்னு வந்து போட்டிங்கன்னா எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா பிக் பண்ணிடும். ஓகே, யார் வின்னர் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் கொடுத்து பார்க்கலாம். ஓகே, எஸ், ஃபஸ்ட் வின்னர் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அப்படிங்கிற போது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து வின்னராக வந்து செலக்ட் பண்ணியிருக்காரு. ஓகே, வாங்க இப்போ செகண்ட் வின்னர் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். இப்போ செகண்ட் வின்னர் வந்து யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நிக்கில் அப்படிங்கிற ப்ரோ தான் வந்து செகண்ட் வின்னரை வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆகிருக்காரு. ஓகே, ஃபஸ்ட்டு வின்னர் செகண்ட் வின்னர் எல்லாத்தோட ஆன்சருமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து கரெக்டாக தான் வந்துருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் வந்து கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் வந்து சூஸ் பண்ணுறோம். ஓகே, தேர்ட் வின்னர் வந்து பார்த்திங்கன்னா டெரஸ் பெட் கார்டன் அப்படிங்கிறவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் வின்னர். ஓகே, இவங்களோட ஆன்சர்ஸ் எல்லாமே கூட கரெக்டாக தான் வந்துருக்குது. ஓகே, வாங்க இப்போ இந்த 3 வின்னர்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேப்பரில் வந்து எழுதி நம்ம பேர்டு கிட்ட கொடுத்து செலக்ட் பண்ண வைக்க போகிறோம். ஓகே, இப்போ 3 ஷீட்லேயுமே நான் வந்து பார்த்திங்கன்னா பேரை வந்து எடுத்து எழுதியிருக்கேன். டெரஸ் பெட் கார்டன், நிக்கில் அண்ட் விஜய். எங்களை 3 பேப்பருமே நான் வந்து எடுத்திருக்கேன். அது எல்லாமே வந்து ஒரே சைஸ் இருக்கிற பேப்பர் தான். இப்போ எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாரி நம்ம வந்து ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே எடுத்து மடித்தோம். ஆனால் மடித்த எடுத்து நான் வந்து கேஜில் வந்து வச்சு பார்த்தேன். ரொம்ப நேரம் ஆனியும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேர்ட்ஸ் வந்து உண்மையாக செலக்ட் பண்ணல. ஸோ அப்போ தான் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ஒரு புதினா எடுத்து வச்சு மடித்து நம்ம வந்து கூண்டுக்குள்ளே வந்து வைக்கிறப்போ எந்த பேப்பரில் இருக்கிற புதினா வந்து பேர்டு வந்து சாப்பிடுதோ ஸோ அவங்க தான் வந்து வின்னராக வந்து செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி புதினா எடுத்து உள்ளே வச்சு வந்து மடிச்சுட்ருக்குறோம். இப்போ ஓகே, எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா எடுத்து மடிச்சாச்சு. இப்போ மடித்து இந்த பேப்பரை வந்து எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நேராக போய் எடுத்து கேஜுக்குள்ளே வந்து வச்சுட்டு இப்போ எந்த பேர்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த பேப்பர் அதாவது எந்த பேப்பரை வந்து சூஸ் பண்ணுதோ ஸோ அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா வின்னர். இப்போ ஓகே, எல்லாம் இந்த 3 பேப்பருமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நேராக லைனாக எடுத்து அடுக்கி வச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமானது கேஜை முதல்ல எடுத்து லாக் பண்ணணும். ஏன்னா இவங்க பார்த்திங்கன்னா திருட்டு பசங்க இதோட 3 டைம் வந்து வெளியே தப்பிச்சு போயிட்டானுங்க. நல்ல ஹேண்ட் டேம்டு நட்டி இந்த பால்கனி விட்டு வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே வந்து வெளியே வந்து போகல. ஓகே, இதை வந்து பார்த்திங்கன்னா வச்சதுக்கப்புறம் எந்த பேர்டுமே வந்து பார்த்திங்கன்னா இறங்கி கூட வரல. இறங்கி சப்போஸ் இப்படி வந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா அதே அப்படியே வந்து பயந்துட்டு போயிடுது. என்னடா இது ஏதோ புதுசாக இருக்குதுன்னு. இதே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 நிமிஷம் வரைக்கும் இந்த வீடியோ வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டைம் லேப்ஸில் தான் வந்து போட்டுருக்கு. எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்து கட் பண்ணலாம். அப்புறம் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீடப் தான் வந்து இந்த வீடியோ வந்து பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 6 நிமிஷத்துக்கு மேலேயே வந்து போயிருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஸ்பீடப் பண்ணி எல்லாமே வந்து போட்டிருக்கேன். சரி, இப்போ வாங்க யார் வின்னர்னு பார்க்கலாம். அப்பாடா, கடைசியாக பார்த்திங்கன்னா அந்த பேர்டு வந்து அந்த ஒரு பேப்பரை வந்து எடுத்துருச்சு. வர வேகத்தில் வந்து பார்த்திங்கன்னா பேப்பரோட ஆர்டர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த காற்றுக்கு எல்லாமே வந்து போயிடுச்சு. ஓகே, இப்போ வாங்க இது யார் வின்னர் அப்படின்னு சொல்லி பிரித்து வந்து பார்த்துடலாம். எஸ்,
வின்னர் வந்து பார்த்தீங்கன்னா நிக்கில் அப்படிங்கிற ஒரு ப்ரோ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த என்ன சொல்ல கிவ்அவேல வந்து பார்த்தீங்கன்னா வின்னர் வந்து ஆயிருக்கிறது. ஸோ வின் ஆகாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வந்து வருத்தப்பட வேண்டியதில்லை. ஏன் அப்படின்னு சொல்லி கடைசியில் வந்து சொல்கிறேன். ஓகே, இந்த நிக்கில் ப்ரோ இந்த வீடியோ நீங்கள் வந்து பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காம கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கமெண்ட் வந்து போட்டு கீழே வந்து வாட்ஸ்அப் குரூப் அப்புறம் டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வாட்ஸ்அப் குரூப் வந்து இருக்கும். சப்போஸ் அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் வந்து ஆயிருந்தீங்க அப்படின்னா சும்மா நான் தான் வந்து நிக்கில் நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து வின் ஆயிருக்கிறேன் அப்படின்னு வந்து போடுங்க. ஜாயின் ஆகலாம் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிட்டு போடுங்க. இல்லை அதிலலாம் வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் வந்து இருக்குது. அதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிஃப்ட் வந்து கண்டிப்பாக எடுத்து சென்ட் பண்ணி வந்து விட்டுறேன். அப்புறம் இந்த வின் ஆகாதவங்கள வந்து பார்த்தீங்கன்னா வருத்தப்படாதீங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா ஒவ்வொரு 6 மந்த்ஸ்க்கு ஒரு ஒன்ஸ் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிவ் வந்து கண்டக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இருக்கிறோம். ஸோ இதை பற்றி நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.